ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சுவை என் சமையல். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அதுக்கு வந்து நான் 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதை ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மசாலா பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ நான் மரச்செக்கெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் வந்து 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கிறோம். அது கூடவே சீரகமும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது சேர்த்த பிறகு நம்ம கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது சேர்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சு ஃப்ரை பண்ணாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்ல கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை இன்னொரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா இந்த வெங்காயத்து கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாமுங்க. இது நல்லா வதக்கி விட்ட பிறகு இது கூட நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கேங்க, மீடியம் சைஸு. உங்களுக்கு கிரேவி நல்லா வேணும்னா இன்னொரு தக்காளி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா. இது நல்லா போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ சீக்கிரம் வெங்காயமும் தக்காளியும் நல்லா நமக்கு வெந்து வருங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு சேர்த்துக்கிறோம். நம்ம மிளகு சோம்பு சீரகம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இது கூட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தமாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, உப்பு தண்ணியில் போட்டு அந்த மஷ்ரூமை வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த பிறகு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து எல்லா மஷ்ரூம்லேயும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை லிட் போட்டு மூடி வச்சுருங்க.
பாருங்கள் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு அது ஆப்ஷனல் தான். மஷ்ரூம்லேருந்தே உங்களுக்கு நிறைய தண்ணி வரும் பாருங்கள். நான் தண்ணி சேர்க்கவே இல்லை, ஆனாலும் மஷ்ரூம்லேருந்து எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இன்னொரு தடவை இதை நல்லா தண்ணி விட்ட பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிறோம். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, ட்ரை ஆகட்டும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு பாருங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகட்டும், அதுக்காக கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த பெப்பர் ஃப்ரை வந்து இன்னும் நீங்கள் ஜாஸ்தி பெப்பர் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் லெமன் கூட விட்டுக்கலாம். ஒரு 2-3 ட்ராப் லெமன் விட்டால் அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வேணால் முந்திரியை கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் நம்மளுடைய பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுடைய பெப்பர் ஃப்ரை. இது வந்து சப்பாத்தியோடு சாப்பிடும் போது, தோசையோட, ரைஸோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட நானோட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை இன்னொரு புது வீடியோவில் பார்க்குறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.